ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்க்குறது நஜீம்ஸ் ஐடியா சேனல். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, யூடியூப்பில் எப்படி சேனல் போடுறதுன்னு. யூடியூப்பில் ஃபஸ்ட்டு சேனல் நேம் உருவாக்கிக்கணும். எப்படின்னா, யூடியூப்குள்ளே போய்க்கோங்க. இந்த சர்ச் பட்டன்கிட்ட இன்னொன்று இருக்கும், அதை அமுக்குங்க. இதுக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் இந்த செட்டிங்ஸ்குள்ளே போகணும். அதுக்குள்ளே சேனல் செட்டிங்ஸ்ன்னு இருக்கும். இதில் போய்ட்டு இங்கே வாங்க. ஃபஸ்ட்டு நேம்னு போட்டு அது கீழே பென்சில் மாதிரி இருக்கும். அதை அமுக்குனிங்கன்னா வரும். ஃபஸ்ட்டு நேம் என்னென்னு கேட்கும். ஃபஸ்ட்டு நேம் என்ன போடணுமோ போட்டுக்கோங்க. லாஸ்ட் நேம் என்ன போடணுமோ போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா சேனல் நேமும் இதாகிடும், வந்துடும். அதுக்கப்புறம் எப்படி வீடியோ பண்ணணும்னா, இந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டர் இப்போ ஏற்றி வச்சுக்கோங்க. ரெக்கார்டர் இந்த ஆப் பேர். இதை ஏற்றினோடனே இதை அமுக்குனிங்கன்னா இந்த சைடில் இப்படி வந்துருக்குல்ல, இது மாதிரி வந்து இங்கே எங்கேயாச்சும் நிற்கும். அதை அமுக்கிட்டு இந்த ஸ்டார்ட் பட்டனை கொடுத்துட்டிங்கன்னா ஸ்டார்ட் ஆயிரும். அந்த வீடியோ முடிக்கணும்னா இந்த கட்டமாக ஒரு பட்டன் இருக்குல்ல, அதை அமுக்குனிங்கன்னா நின்றும். வீடியோ எப்படி போடுறதுனா, இப்போ வீடியோ சேவ் பண்ணிட்டீங்க. கேலரியில் போனீங்கன்னா அந்த வீடியோ சேவ் ஆகிருக்கும்ல, இது மாதிரி வீடியோ சேவ் ஆகிருக்கும். வீடியோக்குள்ளே போனீங்கன்னா ஷேருன்னு இருக்குல்ல, இந்த ஷேரை கொடுத்துட்டிங்கன்னா இப்படி போனீங்கன்னா யூடியூப் இருக்கும். யூடியூப்பாக அமுக்குங்க, வரும். டைட்டில் என்னன்னு கேட்கும், டைட்டில் போட்டுக்கோங்க. அப்புறம் இது அன்லிஸ்டடில் தான் இருக்கும். நீங்கள் பப்ளிக்குக்கு மாற்றிக்கணும். நான் பப்ளிக்குக்கு மாற்றிட்டு மேலே அந்த சென்ட் பட்டன் இருக்குல்ல, அதை அமுக்குனிங்கன்னா அப்லோட் ஆயிரும். ஃபஸ்ட்டு ஒரு தாட்டி ஏறும் 100 வரையும், அடுத்தது ஒரு தாட்டி 100 வரையும் ஏறும். அதுக்கப்புறம் அப்லோட் ஆயிரும். அவ்வளோதான்.